Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா it's going to be the unboxing of my brand new laptop. இன்னைக்கு தான் வந்துச்சு. அத தான் இன்னைக்கு நம்ம unboxing பண்ண போறோம். நம்ம சேனலோட unboxingல வந்து செகண்ட் இந்த லிஸ்ட். ஃபர்ஸ்ட் வந்து unboxing வந்து ஒரு CSK லேப்டாப் ஸ்டிக்கர்ஸ் போட்டுருக்கோம். அது நான் அந்த ஐ பட்டன்ல கொடுக்குறேன். அதையும் செக் அவுட் பண்றதா செக் அவுட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலோட செகண்ட் unboxing coming up. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. எஸ், and this is setup instructions. AC power plug. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க வித் ஐ திங்க் வாரண்டி கார்டு உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். This is product notice, printed in China, imported in China. So this is totally made in China. Okay, charger, external plug. Okay. Yes, here's the brand new laptop is here. HP laptop. ஓகே, உள்ள ஒரு கவரும் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரீன் எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக. ஸோ நைஸ் லேப்டாப். Intel Core i3 10th generation. நைஸ், எதுவும் டேமேஜஸ்லாம் இல்லை, தேங்க் காட். ஒரு சிம்பிள் லேப்டாப்.
This unboxing is over and this is my brand new laptop, my first laptop. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தது it was second hand and அது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 years ஆயிடுச்சு. நானே செகண்ட் ஹேண்டில் வாங்கி எப்படியும் ஒரு 3.5 years யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சுருந்தாரு 2 years யூஸ் பண்ணியிருந்தேன் அந்த லேப்டாப். அது வந்து டெல்லு, இது வந்து ஹெச்பி. ஏன் ஹெச்பின்னா ஏன்னா அதோட சர்வீசஸ் நல்லாயிருக்கு, அதனால தான் நான் ஹெச்பி ப்ரிஃபர் பண்ணேன். இந்த லேப்டாப்போட ரேட்டு ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். பை பண்ணுற லிங்க்கு ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினேன். பிகாஸ் அமேசானில் வந்து இது இல்லை, இது ஸ்டாக் நாட் அவைலபிள்னு வந்துச்சு. ஸோ மேபி அமேசானில் ஸ்டாக் வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும் நினைக்கிறேன். பை பை, see you all in the next video and then this bye from Shiva signing off.